ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மழைநீரை வெளியேற்றும் பணிகளை அமைச்சர்கள் நேரு, நாசர் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். நேற்று முன்தினம் இரவு பெய்த மழையால் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீராம் நகர், சரஸ்வதி நகர் பகுதியில் தண்ணீர் தேங்கியது. இதையடுத்து அந்த பகுதியில் அமைச்சர்கள் நேரு, நாசர், நகராட்சி நிர்வாக இயக்குநர் பொன்னையா, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் ஆல்பி ஜான் வர்கீஸ் ஆகியோர் ஆய்வு செய்தனர். இதைத் தொடர்ந்து பருத்திப்பட்டு பசுமை பூங்காவையும் அமைச்சர்கள் நேரில் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நேரு, மழைக்காலத்தில் எங்கேயும் தண்ணீர் தேங்காமல் முன்னெச்சரிக்கையாக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். ஏற்கனவே இந்த மாதிரி எங்கெங்கே தண்ணீர் தேங்க இருந்ததோ அதையெல்லாம் சரி செய்திருக்கிறோம். இப்போது புதிதாக இந்த இடமே புதிதாக தான் இப்போ அந்த பக்கம் தேக்கினதுனால தான் இந்த பக்கம் வந்திருக்கு. அது மாதிரி புதிதாக வந்த இடத்துல இந்த ஆண்டு அதுக்காக திட்டங்களை தீட்டி இதையும் தண்ணி தேங்காத அளவுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கும். எதிர்கட்சியில் தொடர்ந்து எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது குற்றச்சாட்டு மாதிரி புகார் மாதிரி சொல்லிட்டு அதுக்கு பேர் தானே எதிர்கட்சி. எங்களை எப்படி வாழ்த்துவாங்க? அவங்க எது சொன்னாலும் குரல் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆட்சி, தளபதியுடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் இந்த அளவிற்கு கடந்த ஆண்டு பார்த்து சென்று விட்ட இடங்கள் இந்த ஆண்டு ஒரு சொட்டு கூட தண்ணீர் இல்லாத அளவிற்கு ஒரே ஆண்டு காலத்தில் அத்தனை பணிகளை செய்திருக்கிறது தான் சாதனை, நம்முடைய முதலமைச்சருடைய சாதனை.